ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் வீட்டில் தமிழ் சேனல் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கடைக்கு சர்வீஸ் போகிறாரு. அந்த வண்டியில் வந்து இன்ஜின் ஆயில் வந்துச்சு, இதுமாரி ஒரு 8,000 ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வராது அவர். இதுமாரி இன்ஜின் ஆயில் அப்படி ரெகுலராக பண்ணியிருந்த இடத்துக்கு அந்தமாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மகிட்ட வரும்போது நம்ம ஃப்ரெண்டு மூலிமா அவர் நமக்கு தெரியும். அதனால் நான் வரும்போது இதுமாதிரி சொன்னேன், இதுமாரி இன்ஜின் ஆயில் கிடையாது, இது சின்ன ஒரு வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஒரு இன்ஜின் ஆயில்ஸ் எப்படி நம்ம ரஷ் பண்ணுறது வீடியோ காமிக்கலாம். ஆனால் இன்ஜின் ஆயில்ஸ் கிடையாது, சின்ன வேலை தான். வண்டி பக்காவாக இருக்குது. இப்போ கஸ்டமரும் ஹாப்பியாக இருப்பார். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். வீடியோவில் குறைகள் நிறைய இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வீடியோ. ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ஜின் ஆயில்ஸை பற்றி தான். இப்போ இந்த கஸ்டமர் வந்து நம்மகிட்ட நாய்ஸ்ன்னு வந்திருக்காரு. இது வந்து இன்னொரு ஒர்க் ஷாப் சர்வீஸ் போச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, வண்டியில் இன்ஜின் ஒர்க்கு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதில் இன்ஜின் பிரித்து பண்ணோம், ஒரு 8,000 10,000 ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் கஸ்டமர் வந்து வெளியில் பண்ணியிருக்காரு, ஆனால் இன்ஜின் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு இன்ஜின் பண்ணிருக்காங்க, அவங்க சரியாக பண்ணலங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வண்டியில் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள், என்ன நாய்ஸ்ன்ட்டு. ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணு. சவுண்டு பார்த்தீங்களா? இப்போ இந்த நாய்ஸு ஹெட்டில் வந்தால் போர்லேருந்து வருதா, இல்லை இன்ஜின் கிராங்க் ஷாஃப்ட் நாய்ஸான்ட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்தமாரி நாய்ஸுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது ஆயில் லெவலில் செக் பண்ணோம். அதுக்கப்புறம் டேப்லெட் வண்டி தான் அட்ஜஸ்ட் பண்ணோம், வேறு எதுவும் பண்ணக்கூடாது. இது டைமிங் சைன் மாற்றினா கூட சவுண்டு இருக்கும், ஓகேங்களா? இது சவுண்டு வந்து சின்ன விஷயம் தான். இது டேப்லெட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம். இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள் எப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டோரை கட்டணும். டோரை கட்டி நம்ம டைமிங் கரெக்டாக வைக்கணும். அந்த டோரை கட்டி போல்ட் கட்டு. சின்ன விஷயந்தான், இதை நம்ம பெருசாகக்கூடாது. சவுண்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த சவுண்டு எப்படி நம்ம சூப்பராக அரெஸ்ட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த டோரை நம்ம கட்டுறோம். இப்போ நம்ம ஆயில் லெவலையும் செக் பண்ணுறோம். இதில் ஒரு டூல்ஸை காமிக்கிறேன், அதை வாங்கி நீங்கள் வச்சிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். இந்தமாதிரி விஷயத்துக்கலாம் ஆயில் போட்டுருக்காங்க சரிங்களா? இதை நம்ம துணியை துவச்சி கீழே மினிமம் மேக்ஸிமம் லெவல் இருக்கும், ஓகேங்களா? அதை வச்சு நம்ம பண்ணணும். லிப்ஸ்டிக்கை வந்து த்ரெட்டு போடக்கூடாது, ஓகேங்களா? அப்படியே மேலே போட்டு அப்படியே பார்க்கணும். இப்படி மேலே போட்டு அப்படியே பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, ஆயில் லெவலில் கரெக்டாக தான் இருக்குது. அதனால் ஆயில் பிரச்சனை வண்டியில் கிடையாது. வண்டியில் ஸ்மோக்கும் வரல, ஆனால் இன்ஜின் நாய்ஸ் இருக்குது. அதை வந்து தான் செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டேப்லெட் வர கட்டலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த டைமிங் கரெக்டாக இருக்கணும். எதுவும் அதே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் ஒரு வாட்டி பாருங்கள். இந்த டேப்லெட் யூஸ் பண்ணி நான் போட்டிருப்பேன். ஆனால் இந்தமாரி நாய்ஸுக்கெலாம் டக்கு நம்ம இன்ஜினில் கேம் ஷாஃப்ட் எதுவுமே மாற்ற வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற வேலையே டேப்லெட் தான், ஓகேங்களா? இப்போ இந்த ஓ மார்க் இருக்குல்ல, இந்த ஓ மார்க்கு இந்த கட்டில் வரணும், ஓகேவா? பார்த்துங்க, ரைட், கரெக்டாக வைங்க, ஓகேவா? இப்போ மேலே இருக்க போல்ட்டு கட்டணும். நம்ம முதல்ல ஒரு டோர் கட்டியே நீங்கள் செக் பண்ணுங்கள் புதுசாக இருக்கா அப்படின்ட்டு. இதுக்கு 17 நம்பர் வரும், ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் கட்டுங்க, ஓகே? இதுதான் டேப்லெட் ஸ்கில்ல கேட்டுங்களா சவுண்டு? இந்த சவுண்டு தான் இன்ஜின் நாய்ஸ் சொல்கிறாங்க. ஆனால் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இந்த சவுண்டு கண்டிப்பாக வராது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். டேப்லெட் ஸ்க்ரூ கூட நான் இதான் சொன்னேன் உங்களுக்கு, டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ இது, ஓகேங்களா? இது ஆன்லைனில் பார்த்தா கூட நான் ஒரு 500 550 ரூபா இருக்கும். சின்னதாக இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லி. இது எல்லோரும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு தான் நம்ம டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணோம், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம், 8-9 ரிங்ஸ் வச்சு இதை நம்ம லூஸ் பண்ணோம். மேலே இருக்க நெட்டு லூஸ் பண்ணோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுங்க இதை வச்சு உள்ளே டைட் பண்ணோம். அந்த சைடு கை மாறிக்குது, அதனால் இந்த சைடு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்க நெட்டை நம்ம லூஸ் பண்ணோம். கரெக்டான ரூல்ஸ் வச்சு பண்ணுவோம், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, உள்ளே இருக்க அந்த இதை வந்து ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணணும். இது மேலே கீழே ஷேக் இருக்கணும், ஆனால் சைடில் ஷேக்கே வரக்கூடாது, ஓகேங்களா? சைடில் ஷேக் வந்தால் சைட் ஷேக் வரணும், சாரிங்க, சைட் ஷேக் வரணும். மேலே கீழே ஷேக்கு தான் வரக்கூடாது. மேலே கீழே ஷேக் வந்தால் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கும்.
இந்த மேலே ஷேக்கு வரக்கூடாது. இது எடுத்தோன்னே டக்குன்னு டைட் பண்ணாதீங்க. இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் செக் பண்ணி தான் பண்ணணும். ஓவர் டைட்லாம் பண்ணாதீங்க. ஓவர் டைட் பண்ணால் கம்ப்ரஸர் கம்மியாகிடும், குயிக்கர் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக பண்ணாது. இது மேனுவலாக கையில் வச்சே பண்ணலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த சைடு ஸ்டேக் இருக்கும் ஓகேவா, ஆனால் மேலே கீழே வண்டியை போய்ட்டு வரக்கூடாது. அதனால் சைடு ஸ்டேக் வழியே இருந்தால் போகிறோம். ஸோ இதை பார்த்து கரெக்டாக வச்சுருக்கோம். இந்த டைமிங்கும் கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் டைமிங் தப்பாக வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சவுண்டு இன்னும் அதிகமாகிடும். அப்புறம் வேறு பிரச்சனை தான் வரும். ஓகே, இப்போ நம்ம டோரை மாட்டிட்டு ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம். டைப் டோர் இப்போதைக்கு நான் மேலே ஒண்டி தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக காமிக்கிறேன் உங்களுக்கு. திரும்ப லைட்டாக சவுண்ட்ஸ்னால் கண்டிப்பாக கீழே நம்ம இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்காகலாம் இன்ஜின் பிரிக்க தேவையில்ல. எடுத்தவொன்னே டக்குன்னு இன்ஜின் நாய்ஸ் சொல்லக்கூடாது. முன்னொன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்ஜின் நாய்ஸும் சொல்ல முடியும் நம்ம. இப்போ இந்த சவுண்டு வரலன்னா கஸ்டமர் ஹாப்பி தான். இந்த 8000 ரூபாய் தப்பிச்சு அவருக்கு. ஓகே, இந்த டோரை பிடிச்சிட்டு அந்த டோரை நம்ம டைட் பண்ணலாம். 10 போல்டு. இது எல்லா வண்டிக்கும் சேம் தாங்க. உங்களை எந்த வண்டி எடுத்தாலும் டேப் யூஸ் பண்ணுறது சேம் தான். இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த கேஜிலாம் வச்சு பண்ணுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் கையில் வச்சு மேனுவலாக பண்ணலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஷேக்கை பார்த்து நீங்கள் டைட் பண்ணால் போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கீரில் இருக்கும்போது தான் நம்ம டைமிங் வைக்கணும். ஓகேங்களா? அப்படியே சுத்தமாக இருக்க முடியாது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணு. பாருங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா சவுண்டு? ஆமாம், பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மிஞ்சி போனால் நான் ஒரு 5 நிமிஷம் தான் 10 நிமிஷம் தான் அது. இப்போ நீங்களே பண்ணுறதா இருந்தாலும் மிஞ்சி போனால் ஒரு 1/4 ஹவர் வச்சுங்களேன். அட்ஜஸ்ட் பண்ணாவே இந்த நாய்ஸே வராது உங்களுக்கு, இன்ஜினில் பிரச்சனையே வராது உங்களுக்கு. ஓகேங்களா? அதை விட்டு இதுமாதிரி டக்கு டக்குன்னு சவுண்டை வந்தாவே போர்டில் பிரச்சனை, கிராங்க் ஷாட் பிரச்சனைலாம் நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால் சின்ன பிரச்சனை, இது பெரிய பிரச்சனை சொன்னாங்க. ஆனால் இது மிஞ்சி போனால் நான் ஒரு 10 ரூபா செலவு பண்ணேன். நீங்களே பார்த்தீங்களே, ஒரே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அதுக்கு டைம் எடுத்து நம்ம பண்ணணும், கரெக்டாக கண்டுபிடிச்சி பண்ணணும். ஓகேங்களா? நீங்களும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய குறைகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். டேபிட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கேஜ் இல்லாமல் நம்ம மேனுவலாக அந்த ஸ்க்ரூ வண்டி ஒன்று டேபிட் ஸ்க்ரூ வண்டி வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? அது இருந்தாவே போகிறோம். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டைட் பண்ணாதீங்க. மீடியமாக டைட்டு நம்ம கையில் வச்சு மேனுவலாக ஷேப் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் நான் வேறு பழைய டைலர் தான். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம போகிற வீடியோவும் பாருங்கள். காசு ரொம்ப செலவு பண்ணாமல் ஈஸியாக வீடியோ கொடுத்து தான் இந்த வீடியோ சேனல் இருக்குது.